friends. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா எங்களுடைய மினி ஃப்ரிட்ஜ் டூர். சரி வாங்க இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ்க்குள்ள போலாம். சரி ஃபர்ஸ்ட் நம்ம கீழ இருக்க ரேக் திறக்கலாம். வாவ், இங்க நிறைய பொருள் இருக்குதே. கேரட்ஸ், ஆரஞ்சு, அந்த மாதிரி நிறைய இருக்குது. சரி ஃபர்ஸ்ட் நம்ம இதை எடுக்கலாம். இது என்ன? மில்க். இது பால். மறந்தே போயிட்டேன், என்கிட்ட பிங்க் கலர்ல ஒரு மினி டேபிள் இருக்கு. இந்த டேபிள்ல நம்ம எல்லாத்தையும் வச்சிடலாம். இங்க ஒரு அழகான தண்ணி பாட்டிலும் இருக்குது, இங்க வச்சிடலாம். வாவ், இங்க ஒரு ஜூஸ் இருக்கு, எனக்கு பிடிச்சது. வாவ், ஐ திங்க் இது லெமன் அண்ட் ஆரஞ்சு ஜூஸ்னு என்ன இருக்கு. நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்கு. கேரட், கேரட் பிடிக்கும். கேரட் சாப்பிட்டா நம்ம கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து என்ன இருக்கு? தக்காளி. எனக்கு தக்காளி தான் ஃபேவரட்டான வெஜிடபிள். அடுத்து என்ன? பிரிஞ்சால். நிறைய பிரிஞ்சால் இருக்கு. வாங்க நம்ம அடுத்த ரேக்ல என்ன பார்க்கலாம். ஐ திங்க் அடுத்த ரேக்ல ஃப்ரூட்ஸ் இருக்குன்னு. வாங்க நம்ம ஒண்ணா எடுத்து பார்க்கலாம். இது என்ன? இது ஆரஞ்சு. எனக்கு பிடிக்கும் ஆரஞ்சு. ஆரஞ்சு ரொம்ப பிடிக்கும். வாவ், இது மேங்கோ. அடுத்தது என்ன? வாவ், ஆப்பிள்ஸ். ஆப்பிள்ஸ் எனக்கு பிடிக்கும். ஸ்ட்ராபெரிஸும் இருக்கு. ஸ்ட்ராபெரிஸ் எனக்கு பிடிக்கும். அடுத்தது நம்ம அடுத்த ரேக்கு போயிடலாம். இருங்க, இது என்ன? இது ஒரு பெரிய கிரீன் ஆப்பிள். எனக்கு ஆப்பிள்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு தான். ரேக் ஓபன் பண்ணலாம். என்ன இருக்கு? எனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ், ஐஸ்கிரீம்ஸ். எனக்கும் இதெல்லாம் பிடிக்கும். கோகோ-கோலா, கேக்ஸ், ஐஸ்கிரீம்ஸ். ஐஸ்கிரீம் இருக்கு. கோகோ-கோலா இருக்கு. எவ்வளோ ஐஸ்கிரீம்ஸ் இருக்கு. ஆரஞ்சு ஃப்ளேவர் ஐஸ்கிரீம், ஆரஞ்சு ஃப்ளேவர் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம். இது ஒரு சாக்கோபார். இன்னொரு சாக்கோபாரும் இருக்கு. ஓகே வாங்க, அடுத்து என்ன இருக்கு? இங்க ஒரு கேக் இருக்கு. வாவ்ல நிறைய டெலிஷியஸான இதெல்லாம் போட்டிருக்காங்க. வாவ், இந்த ஃப்ரிட்ஜ்ல நிறைய பொருள் இருக்கு. இதுல உங்களுக்கு பிடிச்சது எதுன்னு மறக்காம சொல்லிருங்க. Don't forget to subscribe, like and share.